நேயர்களே, நான் குழி பணியாரம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கப்புக்கு 1 கப் கோதுமை மாவும், இந்த கரண்டிக்கு 1 கரண்டி, உங்கள் வீட்டில் தோசை மாவு இருக்குல்ல, அதுக்கு 1 கரண்டி தோசை மாவும், வெல்லம் ஒரு 100 கிராம் போல் போட்டிருக்கேன். வெல்லத்தை நல்லா கத்தி எடுத்து சீவியே போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு, ஆப்பச்சோடான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சோடா உப்பு ஒரு சிட்டிகை அளவு, 3 ஏலக்காய் சேர்த்து இதை நான் ஒரு முட்டை எக்கு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கோம். நல்லா அந்த வெல்லம்லாம் கரைஞ்சி அழகாக வருத மாதிரி இந்த மாதிரி பதத்தில் ஊற வச்சுருக்காங்க. நான் போட்டிருக்க ஏலக்காய் தெரியுதா, அந்த மாதிரி ஏலக்காய் நல்லா பொடிச்சு போடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுங்க. 1 ஹவர் கழித்து நம்ம குழி பணியாரம் ரெடி ஆயிரும். ஊற்றணும். இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சுக்கிடுங்க. நல்லா இந்த குழி பணியார சட்டி காஞ்ச உடனே நம்ம குழி பணியாரம் விடணும். இப்போ சட்டி நல்லா காஞ்சிட்டு நம்ம அந்த ஹோலில் ஃபுல்லாக நல்லா எண்ணெயை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த இடம்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழி பணியாரம் ஊற்றணும். பாருங்கள், அந்த அளவு தக்கன கரண்டி போட்டுக்கோங்க. அழகாக அப்படி ஊற்றணும். கொஞ்சம் இது வெந்து வரையில் நம்ம கொஞ்சம் ஆயில் அப்படியே மிக்ஸ் பண்ணால் நல்லா அழகாக சுற்றி வந்துடும். பாருங்கள், பாதி அளவு வெந்துட்டு இப்போ நம்ம அதை பிரட்டி போட போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் பிரட்டியாச்சு. நல்லா வெந்துட்டு பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம ஒரு பணியாரத்தை இப்படி குத்தி எடுத்தால் அழகாக வந்துடும். வருதா? அழகாக அப்படி வந்துடும். அழகான குழி பணியாரம் ரெடி ஆகிட்டு. இதை மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.